தொலைஞ்சு போன ஒரு குழந்தைக்கு அம்மா பேரு அப்பா பேரு தான் வீடு எங்க இருக்குன்னு தெரிஞ்சு வச்சுக்கிறது எவ்வளவு முக்கியமோ அவ்வளோ முக்கியம் நம்ம வரலாற நாம தெரிஞ்சு வச்சுக்கிறது. நம்ம வரலாறு மறந்ததுனாலதான் நம்மளோட அறிவியலையும் மறந்துட்டோம். நம்மளோட வீரமும் பெருமையும் நமக்கு தெரியக்கூடாதுன்னு நம்மள ஆண்ட ஒவ்வொருத்தரும் அதை திட்டம் போட்டு மறைச்சிட்டாங்க. மதமாற்றம், இனமாற்றம், மொழி மாற்றம்னு நமக்கான அடையாளத்தையும் அழிச்சிட்டாங்க. போகி பண்டிகையில வீட்டில் இருக்கிற பழச கொளுத்தணும்னு பொக்கிஷமான ஓலைச்சுவடிகளை எரிக்க வச்சாங்க. அதை விட கொடுமை, தமிழர்களோட வரலாறு கண்டுபிடிப்புகள், ஆயிரக்கணக்கான அபூர்வமான புத்தகங்கள் இருந்த இலங்கை யாழ்ப்பாண லைப்ரரியை முழுசா எரிச்சு சாம்பலாக்கிட்டாங்க. நம்ம வரலாறு தெரிஞ்சுக்கிட்டு அதை தெரியாதவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. மஞ்சளை உடம்புல பூசிக்கிறதும் தண்ணில கலந்து தெளிக்கிறதும் சாமின்னு சொல்லிக் கொடுக்காதீங்க. அது சயின்ஸ் சொல்லிக் கொடுங்க. அதை ஆன்டிபயோட்டிக்னு சொல்லிக் கொடுங்க. அதை பண்ணாததுனாலதான் மஞ்சளை விளையாத நாட்டுக்காரன் அதை கண்டுபிடிச்சு நீங்க அதுக்கு பேட்டன் ரைஸ் வாங்கிட்டான். வீட்டுக்குள்ள கிருமிகளே வராம இருக்கணுங்கிறக்காக வாசல சாணம் தெளிச்சு கோலம் போறங்கிறத சொல்லிக் கொடுங்க. அப்படி சொல்லிக் கொடுக்காம போனதுனால இப்ப கோலத்தை டைல்ஸ்ல ஸ்டிக்கரா ஒட்டிட்டு இருக்கோம். வீட்டுக்கு வெளியில வேப்ப மரம், முற்றத்துல துளசி செடி, இதெல்லாமே மருத்துவம்னு சொல்லிக் கொடுங்க. நாம எப்படி இருந்தோம்ங்கறத அடுத்த தலைமுறைக்கு சொல்லிக் கொடுத்தா இந்த உலகத்துக்கே நம்ம தான் வழிகாட்டியா இருந்தோம்ங்கற தன்னம்பிக்கை அவங்களுக்கு வரும். அதை செய்யாதனாலதான் இன்னைக்கு எல்லாத்தையும் இழந்த நாம சின்ன சின்ன நாட்டை எல்லாம் அண்ணாந்து பாத்துக்கிட்டு அவங்க பின்னாடி ஓடிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்ல, எக்ஸ்போர்ட் குவாலிட்டி இங்க இருந்து அனுப்புற துணிகள் பழங்கள் மாதிரி அறிவாளி தமிழர்களையும் வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணிட்டு இருக்கோம். நாம மறந்தது போதி தர்மரை மட்டும் இல்ல, அவரை மாதிரி ஆயிரம் ஆயிரம் மா மேதைகளும் யோகிகளும் வாழ்ந்த மண் அது. அவங்க எல்லாருமே உங்க டிஎன்ஏல இன்னும் உயிரோட வாழ்ந்துட்டு இருக்காங்க, நம்ம ரத்தத்துல உயிரோட இருக்காங்க. அவங்களை ஆராய்ச்சியால தான் வெளியே கொண்டு வரணுங்கிறது இல்ல, நம்ம முயற்சியாலையும் வெளியே கொண்டு வர முடியும். வந்தால் அலையாய் வருவோம், வீழ்ந்தால் விதையாய் விழுவோம்.